இது பிளைன் மட்டும் அது ஆனா இது வந்து தொலை மாட்டேது. போன வாட்டி வவர்ல வந்துச்சு இந்த மாதிரி. என்ன வரணும் சொல்லு Excellent ப்ரோ. work. என்னத்த வர வைக்கிறது சொல்லு ப்ரோ. தமிழ் ப்ரோ என்ன ஒரு ப்ரோ சொல்லு தல நீ. என்ன ஒரு ப்ரோ வாடா ஈவென்ட்க்கு மா ஃபுல் பூக்னா மிட்டா தேங்கா போட்டு தேங்கா கிசால பூக்கா வர என்ன தேங்கா சொல்ற தேங்கா சொல்லு நீ நீயம் பூக்னா தேங்கா தேங்கா பூக்கா தேங்கா தேங்கா நீயம் பூக்னா தேங்கா தேங்கா பூக்கா தேங்கா தேங்கா டேய் தமிழ் தெரியாதா உனக்கு? நீ அம்மா பூக்கா புஷா தேங்கா புஷா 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 நீயம் புஷா புஷா பூக்னா புஷா தேங்கா தேங்கா பூக்கா தேங்கா தேங்கா அங்க அடுத்தா நீயம் மட்டும் தேங்கா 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 உனக்கு இல்லாததா அதுதான்டா பால்ஸ் டேய். யாராவ விக்டர் பேசுறான்டா அவன். அதே பால்ஸ் நீயம் விக்டர் மாதிரி பூக்னா பேசுறான்டா. தேங்கா ஏய் நான் பேரு இல்லாத பால்ஸ். நீயம் பூக்னா கவுடிக்கா தேங்கா அபினவ் This is கவுடிக்கா life. கவுடிக்கா Help! அப்படியே ஆள் வெளியே விட்டான் அது எவனாச்சும் மாட்டுவான். எதிரிகள் இருக்காங்க. நம்ம அவங்ககிட்ட மாட்டுற மாதிரி அவன் நம்ம கிட்ட மாட்டான். ஏய் விஜி நாம இருக்குதா நீயா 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 ஏய் அப்படிதான் போட்டுருக்கேன் மாத்திரமா நீயா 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 உம்மா கேட்டான் பாடுறான் நீயா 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 எல்லாம் பாத்துக்கல பாத்துட்டு தான் பாட்டு மாதிரி அடிக்கிட்டேன் இந்த வாட்டி. ஏன்டா சாப்பிட நீயா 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 பாத்து உள்ள போய் நோத்தனாடா Help! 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 தப்பு நான் Super bro. தோரே மச்சனே நான் விஜய் கீழ வரணும் Watch out! அபி இவனா நினைக்கிறேன்டா நான் சரியா அவன் வருவான்னு வச்சாண்டா சுட்டேன் மத்த பார்த்தா வாங்குறான்டா கட்டு Awesome. அவனை சாவடிடா அவனை சுடுடா பாட்டாச்சு பாட்டாதான் இருக்கும் Excellent work. Excellent work. ஆமா நீங்க அங்க இருக்கிறீங்க நாங்க வராம செய்த போரே எத்தனை பேர் வச்சுக்கிறாங்க 12 பேர் ஒரு ஆள் போதுமா என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு. ஆப்பிள் சாப்பிடுறியா லொகேஷன் பார்த்தேன். ஓகே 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 நவீன் எங்க இறங்க நவீனா எங்க இறங்கடா நவீனா அவ்வளோதான் போகுதுடா ஏய் எவனோட அவுட்டு போயிட்ட
முன்னாடி போனா டேஞ்சர். முன்னாடி போனா டேஞ்சர். வீட்ல ஏறா. போறா. நான் Excellent work. இது அப்ப நச்சிச்சு. லூட் பண்ண கூடாடா. ப்ரோகிராம் வராம. இந்த வந்து 6x போறோம். இதுல வயதானே தெரிய மாட்டேங்குது. சரி வீட்டுக்கு போகணும். பாத்தியா முன்னாடி போனா டேஞ்சர். ஒரு நிமிஷம் வரேன். பாக்ஸ் ஆன் பண்ணிட்டேன். முன்னாடி போனா டேஞ்சர். என்னங்க இது போன் இப்படி என்ன வேணும்? ரெண்டு பேர் விஜயா கொஞ்சம் அப்புறமா வச்சுக்கலாம். கூட்டு கச்சிட்டு அது இனிமே அது பாட்டா முன்னாடி போனா டேஞ்சர். யாருமே இல்ல. ப்ரோ இங்க முன்னாடி போனா டேஞ்சர். லொகேஷன் பாத்து. ஒரு நிமிஷம் நடி ஹீல் பண்ணிட்டேன்டா. எனக்கு 1 HP கம்மியா இருக்குடா. Watch என்ன out. இருக்கான்? நானே இந்த சைடு தான் மாறி போறாங்க. ஏய் ப்ரோ நாக்கு. नहीं हीलिंग से போன் வாசிட்டேன். ना ஒரு இது போட முடியும். எல்லாம் காலியா? ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்க டேய். சுத்திக்கிறீங்கன்னா எங்கதான் இருக்கீங்க தெரிய மாட்டேங்குது எனக்கு. Watch out. மறுபடியும் enemy. திருப்பி 3 பேர் வந்துட்டாங்க. பொண்ணு சுத்துறோம். ரெண்டு பேர் Watch out. அந்த சின்ன வீடா? இதான் அவ்வளவுதான் வேற. பக்கம். நான் தான் போட்டுக்கிறேன். நீங்க பக்கம் ஐயோ பக்கம் வந்தீங்க. சுத்த மாதிரி சாரி ப்ரோ சாரி.
இந்த பெரிய வீட்டுல இருக்காங்க போல. பாக்கா நிறைய நான் ஹெல்த் கிட் போடல அவனுக்கு மொத்த எட்டு ஒண்ணு குத்தான் மொத்தம் பாடும் நான் விஜய் ஹெல்த் கிட் ஆனா நான் போட்டுக்கிறேன் ஹெல்த் ரிவ்யூ இருக்கு ஆனா ரிவ்யூ பண்ண மாட்டேன் ஏன் சொல்ல அப்புறம் சாகும் சரி சரி நீங்க யோசனை எடுத்து போயிட்டீங்களா நான் தான் வச்சிருந்தேன் அப்புறம் சாகும் அப்பனத்துல இருந்து இன்னொருத்தன் அதான்டா வெஸ்ட் இல்ல அடியா நிக்கிறேன் இல்லடா அப்பந்தே தானே இருக்கேன் சரி காடு காடு கிளம்பா அப்பதான் க்ரோஸாக்கு இது இருக்குது சப்ரஸர் என்னடா டேய் நம்மளா இல்லை ஏன் சப்ரஸ் கொடுங்க என்னடா ஏர் சாப்பிட என்னடா போட்டேன் கீழே சரி நானோட இதான் நல்லா இருக்கு தூடு இந்த நீ க்ரோஸா வச்சு எனக்கு கேட்க குத்துடலாம் ஏகே வாங்க bro, ஏனே மிஷின் கிளம்பலாம். அப்ப வேற எதனா வச்சுக்கதா வச்சு க்ரோஸா நான் சும்மா தச்சு அடி கொடுக்குறேன் வாங்க இந்த கண்ணு அது பெரிய கண்ணு சூப்பர் கண்ணு போ கார் தெரியுதா Marked a vehicle. ஏய் நானா சி ஏய் இல்ல நான் தொடவே இல்லடா. ஃபியூல் இல்லடா கார்ல அது வேலையா போனாங்க அதான் நீங்க ஓட்டுறேன் எடுவா. ஓ Excellent work. கரெக்டா போறனா அது யாரையும் ஓட்டாம அது இல்ல ப்ரோ நான் பார்க்கவே இல்ல. நான் தான் இறங்க வந்தேன் கார் போமா இதா போடலாம் மெடிக்கிட்லாம் போட முடியாது. அந்த இந்த உசுறு போடலாம் டிராகன் ரத்தம் அதுவும் போடலாம். நம்ம மெடிக்கிட்டு பேண்டேஜ்லாம் போடலாம் போட்டுனே நீ டிராகன் ரத்தம்லாம் குடிக்கலாம். எதில் போலாம் கேஸே போ அதுல போட்டா இல்ல பிரிட்ஜா எங்கிட்ட 44 காயின் இருக்கு. அப்படின்னா இது போலாமா இது வாங்கலாமா? என்கிட்ட 60 மேல இருக்கும்டா போனல் மாதிரி ஊதுவாங்கல்ல வாங்க முன்னாடி வேண்டியது. போனா டேஞ்சர். மேலே சரி போயிடு போயிடு சுரா லொகேஷன் பார்த்தேன். இதோ வராங்க. முன்னாடி போனா டேஞ்சர். முன்னாடி போனா டேஞ்சர். பண்ணி Awesome. அச்சு விடுவாங்கல்ல. என்னன்னா நீ பண்ணி பாரு ரிவைவ் பண்ணு போ சிம்பிளா நான் தீடு. விக்கி வரணுமா அவன் பாஸ் வா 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 வா. ரீகால் பண்ணலாம் ஒன்னு ஏன்னா ஒரே இது 2 பேருக்கு கூட்டான்டா அவன் 10 நிமிஷம் பார்த்து எப்படி லூட் எத்தணுமா வந்து எடுத்துக்கிற பார்த்தியா நிறைய எல்லாம் போலாம் என்னடா பாத்தியா லூட் அருமையா இருக்கும். வயிறுக்கு ஓடி போ
ரெண்டு பேரும் தூக்கிட்டான்டா. அப்புறம் வரைக்கும் விடலாம். அவங்க ஒரு பக்கி வச்சிருக்காங்க. எனிமி பக்கி ஒன்று இருக்கு. டைம் இல்லை முதல்ல ரிவைவ் பண்ணடா. அங்கதான் போட்டு அங்க மட்டும் தான் போனோமா? தாசியா ஓ இல்லையா? ஏய் இவத்த மாத்திட்டு தான் வைக்கிற பைத்தியார புண்டா. மாத்திட்டு ஃபீல் இல்லையா? டேய் சுரான் நவீனா இல்ல அவுட் ஹவுஸ் வந்து போனா வேற வழியிலடா. ஆமாத்தோ அவனை சுரா போட்டு எனக்கு தான் பாடுறா. நான் நடந்து போயிட்டு வந்துடுறேன் நானு. டைம் இல்ல வருது. நீ போயிட்டு வந்து கார்த்திக் இது நான் வந்து இல்லையே. லொகேஷன் பார்த்தேன். முன்னாடி போனா டேஞ்சர். என்னடா எங்க அடிக்கிறான்? லொகேஷன் பார்த்தேன். ரீகால் பக்கத்துல. லொகேஷன் பார்த்தேன். I'm recalling a teammate. முன்னாடி போனா Thanks. டேஞ்சர். லொகேஷன் பார்த்தேன். मारे जा सुनो मत हो எனிமி கிட்ட சாத்துங்க. ஜூன் पहला मैंने कटरा லொகேஷன் பார்த்தேன். तेरा इंजन लूट ला बड़े हां निको உப்பு வராம இங்கயா. முன்னாடி போனா டேஞ்சர். அடிறானுங்க. சுமிரிடாங்க. கொட்டியானாங்க ஜட்டியாங்க. மேல இருந்து யானையை போட்டு அடிறான். லூட் எல்லாம் பஞ்சிருக்கு. அது இந்த இடத்துல பார்த்தா லூட் தான். அங்க தான் போறோம். எதுவுமே இருக்காது. இருக்கான் அடிச்சிருவானுங்க. அதெல்லாம் போ எல்லாக்கிட்டே இருக்குண்ணா போட்டுருவாங்க. ரைட் ஆனால் ஒரு இவன் பேருக்கு போதும். Help! ஏய் Watch out! யாரும் வாங்குறா. ரெண்டு பேர் அவனை இது என்ன ரீக் பண்ணா. ஈக்கல் பண்ணிட்டான்டா அவன். மால வெறுப்பு. அவரியா என்னடா அவனை ஏத்தி விட்டான்? அவன்தான் I got supplies. இங்க சரியான லூட்டு. இதுதான் எடுத்துக்கோ. லொகேஷன் பார்த்தேன். லேட்டஸ்ட் ப்ரோக்ராம் இதுக்குள்ளயா? இந்த வீட்டுல இனிமே இருறான். இப்ப எங்க கூட எவனோ எகிரி போன மாதிரி இருந்து போக முடியாது. மேல இருந்தாச்சு
லொகேஷன் பார்த்தேன். ये दोबर तो ஏய் இது போறான்டா. பாணிக்கு போறான்டா. லொகேஷன் பார்த்தேன். ஒரு புல்லட் படல. நாக்குடா. இன்னொரு குதிரை மரம். லொகேஷன் பார்த்தேன். பத்தி நீங்க அடைய முடியல ப்ரோ. பார்த்தா நீ பண்றது எப்படி மாதிரி இருக்குது? எல்லாரும் சொல்றாங்க ப்ரோ நான் பண்றது அவன் மேல கூட படவே முடியல. எப்படின்னு தெரியல. புல்லட் தான் வேஸ்ட். படி சொல்லி விடுவோம் அவனுக்கு. படு படுத்து அடிக்க முடியும். ஒன்னு வச்சுடாடி. நாக்கு. சிக்ஸ் ஸ்கோப் அது படி ஓரமா தொக்கணுறான்டா விஜயா. எனக்கு தெரிஞ்சதானே 2 பேர் ஒருத்தர் ரோஸ் கலர் ட்ரெஸ். அது மட்டும் தான் தெரிஞ்சது. நீங்க எங்க அடினே தெரியல. இந்த வீடு தானே. முன்னாடி போனா டேஞ்சர். Watch out. இந்த ஹோல்ஸ்ல பாரு. Excellent work. இப்ப அந்த ரூம்ல இருக்கறான். Impressive. ரோதன் உள்ள வராரு. லைட் எட்டி பாக்குறான்டா. எட்டி பாக்குறான் மொத்தம். முன்னாடி போனா டேஞ்சர். என்ன பிரச்சனை? என்னடா அழுகுறாடா? வராம எப்படி ஒரு புல்லட் கூட பாரு. இதோதான் இருக்க நவீந்தர். நம்மளுக்கு யாரையும் அடிக்கிற மொத்தவன். Excellent work. நைன் பாக்ஸ்ல இருக்கு. Awesome. Thanks. சரி போலாம். என்னடா இனிமே இப்ப ஞாபகம் ஆடுப்பா. நீங்க பொறுமையா பார்த்தா ஒரு செல்ஃபி கார்டு வச்சு திரும்பி ஹீல் பண்ணிட்டான். நாக்கு வச்சு ஏன்னு வந்துட்டாங்க. என்னதாடி நம்ம தான் அப்பயா நோட்டு மேல Watch out. இப்பதான் பார்த்தா நீ இருடா. ரெட் வரணும். நினைச்சிட்டு இருக்கோம்டா. இப்ப 10 அடிக்க முடியலையே. நீ நாக்க நான் அவனை காப்பாத்துறேன். முன்னாடி போனா டேஞ்சர். எப்படா 3 கடி மீனியம் பண்ற பயங்கரமா? இதுதான்
கீழே போறேன். இருடா, அது கீழே போக முடியலடா. கீழே குத்த மாட்டேங்குது இது. அதுதான் பார்த்தேன். நடந்து ஸ்னைப் பண்றான் பேர். நாக்கம்னா அப்படியே திரும்பி வந்து பாத்துனுவா, திரும்பி என்ன பாத்துனுவா, நான் சூத்த காட்டணும், அப்பதான் ரிவைவ் பண்ண முடியும். நாளைக்கு காமிச்சா 2 நாக்கு பார்த்தா ஐட்டு பார்த்தா ஆகாத பார்த்தா. எங்க ப்ரோ ஆயிட்டு முடியலையே. Help! ஏய் பண்ண போடாத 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 அது போடாத காசு போடு. பண்ணி சூப்பரா பண்ணு. Awesome. Awesome. முன்னாடி போனா டேஞ்சர். விஜி இங்க இருந்து ஒருத்தன் பாத்துறான் பாக்குறான். விஜி. நாம போனவங்க நாக்கு. ஐயோ அப்பா தோலா கிராபி. இப்பதானே 6 மாத்திரம். இங்க தான் போய்யா. பார்த்து ஈட்டி போட்டு ஏறுங்க நல்லா. யானை தான் இருக்கு, யானை போயிடலாம். நான் மோன் அடிக்கிறா. வேணா இந்த வெஸ்ட் இருக்காதா ஐயோ நாக்கானா அப்புறம் உள்ள பத்து கஷ்டம். ஆயிட்டு ஆயிட்டு விஜி ஆயிட்டு. சரி வாடா அப்பலாம் வாடா. யானை கீழே குதிக்குமா? ஏய் முன்னாடி போனா டேஞ்சர். முன்னாடி போனா டேஞ்சர். நாக்காய் போறான்டா. அவன் சரி போய் நாக்கில் ஒரு ரிவ்யூ பண்றான். சரி போ. ஆனா கவர் இருக்காதுடா, அவனுக்கு சுத்தி இருக்கானுங்களே. சொல்லுங்கடா. ஏய் அடிக்காமல ப்ரோ. Awesome. சொல்றாவனா ஏய் நித்தாத யானையை மட்டும் நித்தாத. வலிச்சு ஓட்டு. 2 பேருக்குமாடா. என்னடா டேய் இன்னும் ஒருத்தன்டா. என்னடா பண்ண சொல்ற? டேய் எதுமே போட முடியல ப்ரோ என்னால. என்னடா 1 நித்து. அத்தா ஒரு ஆள் ஒருத்தர சுத்தி பண்ணிட்டு போறான். விஜி ஜோன் வரணும்டா அவன். மடிறடா. உனோடது. ஏய் நான் ஒரு நாக்கு வச்சினே Excellent வந்துச்சா? work. இப்ப Search for மொத்தம் போனீங்களா vehicles. விஜய்? அவன் எங்கிட்ட அடிப்பானே தெரியாது விஜயா. பஸ் நான் பண்ணுவா. முதல்ல யானை எத்தனை சுத்த போறான் ரெடி. நான் கடைசி ஸ்மோக் போட்டு நாங்க தானடா இருப்பான். ஏய் அவனா எங்க முன்னாடி போனா மார்க் டேஞ்சர். பண்ணு. டேஞ்சர்.
மாலி போடுறேன் இல்ல நான் பொறுமையா இல்ல அடி அவரை போடு We are number one. கண்ணு வைக்கிற மாதிரி ஆக்கிட்டு கண்ணு